நம்ம எல்லோருக்கும் மலைனா என்ன நினைவுக்கு வரும்? முன்மாறி பின்மாறி அதுதானே. ஆனா பைபிள்ல 6 டைப்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? கண்டிப்பா நம்ப முடியாதுதான். ஆனா அதை பத்தி பார்க்கலாமா? இப்போ இன்னொரு ஷாக் கேளுங்க. பைபிள் ஆரம்பத்துல இந்த உலகத்துல மலையே இல்லையா? ஆமா, மழை இல்லாம எப்படி மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்னு கேள்வி வருது இல்ல? ஆதியாகமத்துல வாசிக்கிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள்ல மூடும் பனிதான் இந்த பூமியில இருந்து வந்து நிலத்தை நனைச்சதுனால அதுல இருந்து செடி கொடிகள் எல்லாம் வளர்ந்ததுன்னு. அதாவது நாம இப்ப பாக்குற மாதிரி வானத்துல இருந்து மழை வரல, பிறகுதான் அது ஆரம்பிச்சது. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஹெவி ரெயின் எப்ப வந்துச்சு? நோவா காலத்துல தேவன் வந்து ஜனங்களை அழிக்கணும், இவங்க பாவம் செய்கிறாங்க, ரொம்ப பாவத்துல இருக்கிறாங்க, இந்த ஜனங்களெல்லாம் நான் அழிக்க போறேன்னு சொல்லி நோவா காலத்துலதான் அந்த மலையை கொடுப்பார். அது சாதாரண மலையில, அது ஒரு ஜட்ஜ்மெண்டான மலை. அதுக்கப்புறம் தான் மலை மனிதர்களுக்கு ரொம்ப ஃபெமிலியர் ஆனது. இப்பதான் ரியல் சீக்ரெட்டே ஆரம்பிக்குது. பைபிள் ஒரிஜினல் மொழியான எபிரேய மொழியில மலைக்கு ஒரே ஒரு வார்த்தை இல்லைங்க, வெவ்வேறு டைப்ஸ் பெயர்கள் இருக்கு. மொத்தம் 6 பவர்ஃபுல் ரெயின் டைப்ஸ் இருக்கு. முதலாவது கெஷேம், இது கொட்டும் பெருமலை அப்படின்னு சொல்லலாம். எலியா ஜபித்த போது வானம் இருண்டு கொட்டி தீர்த்த மலைன்னு இததான் சொல்றாங்க. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 45வது வசனத்துல இதை நம்ம வாசிக்கிறோம். 2வது மலை மத்தார், இது சாதாரண மலை மட்டும் அல்ல, இது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும் போது கூட இததான் தேவன் யூஸ் பண்றார். சோதோம் கொமராவை அழிக்கும் போது ஃபயர் ரெயின் பெய்தது இதுதான். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல இதை நம்ம பார்க்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா 3வது ரெயின் யோரா, இதுதான் முன்மாறி, நிலத்தை சாஃப்ட் ஆக்கி விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற மலைன்னு இதைத்தான் சொல்லுவாங்க. இது எப்ப வரும்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்துல வரக்கூடியதுதான் இந்த முன்மாறி மலை. 4வது மல்கோஷ் மலைய நம்ம பின்மாறி மலைன்னு சொல்லலாம். ஹார்வெஸ்டுக்கு முன் வர இந்த ஒரு ஃபைனலான பிளஸ்ஸிங் ரெயின்னு கூட சொல்லலாம். பயிரை முழுமையாக வளர வைக்கிறதுக்கு இதுதான் உதவுது. இது எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல் மாசத்துல இந்த மலையை நம்ம பார்க்க முடியும். 5வது ஷார்ஷிப், இது ஜென்டிலான ஒரு தூறல்னு சொல்லலாம், ஒரு சாஃப்டான லைஃப் கிவிங் ரெயின்னு சொல்லுவாங்க. அது வயலண்டா இல்ல, அது உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு மலை. சங்கீதம் 72வது அதிகாரம் 6வது வசனத்துல நம்ம இதை சொல்ல முடியும். இது தேவனுடைய ஆசீர்வாதம் மாதிரி அமைதியா வந்து நம்ம வாழ்க்கைய மாற்றும். இப்ப லாஸ்டா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு சக்ரீர், இது ஸ்டாப் ஆகாம இரிட்டேட்டிங்கா வந்துட்டே இருக்கிற ஒரு மழை. சின்னதாதான் வரும், ஆனா அது விடாம தொணன்னு பெய்யும். இது யாரோட கம்பேர் பண்ணிருக்காங்க தெரியுமா? நீதிமொழிகள் சொல்லுது. நீதிமொழிகள் எழுதின சாலமோன் ராஜா சொல்றாரு, இத சண்டைக்காரியான மனைவியோட கம்பேர் பண்ணிருக்காங்க. அடடா, பைபிள்லயே இந்த லெவல் காமெடி எல்லாம் இருக்குல்ல. அப்படின்னா மழைனா வெறும் வாட்டர் மாத்திரம் இல்ல, அது ஒரு பிளெஸிங், அது ஒரு வார்னிங், அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கூட நம்ம சொல்ல முடியும். அப்படின்னா மக்களே, நம்ம மழைன்னு நினைக்கிறது எல்லாம் வெறும் தண்ணீர் இல்ல. சில மலைகள் ஆசீர்வாதத்தை தந்தது, சில மலைகள் எச்சரிக்கையை தந்தது, சில மலைகள் நியாய தீர்ப்பு தந்தது. பைபிள் நமக்கு சொல்றது என்னன்னா, தேவன் இயற்கையை கூட ஒரு மெசேஜ் சொல்ல பயன்படுத்துகிறார். இன்று நம்ம வாழ்க்கையிலும் எந்த மழை நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. அது ஒரு பிளெஸ்ஸிங்கான மழையா இல்ல அது ஒரு வார்னிங்கான மழையா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் டைம் மழை வரும்போது கண்டிப்பா இதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். இன்னும் இப்படிப்பட்ட வேதத்தில் மறைந்துள்ள ரகசியங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.